அட்மாஸ்பியரிக் ஏரை சக் பண்ணி சக்ஷன் ஃபில்டர் கம்ப்ரஸர் மூலியமாக ஏரை ஏர் டேங்க்குள்ளே ஸ்டோர் பண்ணும். ஸோ இதில் சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் ஏர் வந்துட்டு வாட்டராகவும் மாய்ஸ்சராகவும் மாறும். இந்த வாட்டரையும் மாய்ஸ்சரையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் நம்ம ஏர் ட்ரையர் யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம கம்ப்ரஸ்ட் ஏரை வந்துட்டு நம்மளோட ட்ரையருக்குள்ளே இன்புட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஹாட்டான ஏர் வந்துட்டு உள்ள நம்ம ஹீட் எக்ஸ்சேஞ்சரில் பாஸ் ஆகும். ஸோ ஹீட் எக்ஸ்சேஞ்சர் இந்த காப்பர் டியூபில் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு கூலிங் வந்துட்டு இதில் நல்லா கிடைக்கும். அண்ட் மாய்ஸ்சர் ஃப்ரீ ஏராக உங்களுக்கு அவுட்புட்டில் வெளியே வரும். இது வந்து ஹீட் எக்ஸ்சேஞ்சர் சார். இது கூலிங் ஃபேன் வித் கண்டென்சர் சார். இதுதான் வந்து காப்பர் கேபிலரி. இதோட ஃபங்க்ஷன் என்னென்னா கேஸை வந்து லிக்விடாக கன்வெர்ட் பண்ணி ஹீட் எக்ஸ்சேஞ்சருக்கு தரும். இதுதான் சார் ஏர் ட்ரையரோட ஹார்ட். கேஸ் வந்து ஹீட் எக்ஸ்சேஞ்சருக்குள்ளே சார்ஜ் ஆகிட்டுருக்கு. இன்டர்னல் பைப்லைன்ஸ் எல்லாமே காப்பர் தான். மாய்ஸ்சர்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் ட்ரெயின் வால்வ் மூலிமா ட்ரெயின் ஆகும்.